கூகுள் பிளே இருக்கா? என்னது கூகுள் பிளே அந்த வந்து இங்கிலீஷ் வாசல்ல என்னப்பா என்ன ஆரம்பிக்கலாங்களா? ஹலோ உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டையில் உள்ள சாமியார்பேட்டை பீச் பார்க்கு தாங்க நம்ம போகிறோம். நம்ம சேனலில் எப்பயும் போல கொஞ்சம் கான்ட்ரவர்சியும் இருக்கும், கொஞ்சம் ஃபன்னான மூமெண்ட் இருக்கும். நாங்கள் ரெடி ஆகிட்டோம். சிரிக்க நீங்கள் ரெடியா? உங்ககிட்ட நான் கேட்குற ஒரே வேண்டும், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா நானும் பசங்க ஒரு 4 பேர் மொத்தமாக சேர்த்து போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸில் ஏறி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஹாய் சொல்லு. சரி போயிட்டு வரோம். பாய் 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 பாய். சப்ஸ்கிரைப் பண்ணல. அந்த பண்றேனா நீ பண்ணு, எல்லாரையும் பண்ண சொல்றேன். போதா. சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு வந்து அங்கே கண்டினியூ பண்ணாங்க vlog. கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துக்குள்ள வந்துட்டான். நீ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா? நான் சீராக தான் இருக்கலாம். நான் வந்து உட்காந்துக்கிறேன். மாடுலாம் நிற்கிறாங்க, கொஞ்சம் உரமா நின்னுங்கடா. ஜஸ்ட் மிஸ் தாங்க, நான் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். இன்னும் ½ இருக்கே, அங்கே போயிட்டு பிளாக் கண்டினியூ பண்ணி ரெக்கார்டெல்லாம் கட் பண்ணிட்டு ஸ்லோவாக போய்கிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வேகமாக வந்து இந்த சைடு மிரர் இருக்குது தெரியுமா, அதில் இடிச்சிட்டு ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்காரு. சரி ஓகே, அவர் வந்து இடிச்சதே தப்பு கிடையாதுன்னு வச்சுங்க, ஓகேங்களா? இவ்வளோ தூரம் போகிறாரு, இடிச்சிட்டாருன்னு அவருக்கே தெரியுது. ஓரமாக போயிட்டு காரை நிறுத்துவாருன்னு அவர் பின்னாடி தொடர்ந்து போயிட்டே இருக்குங்க. பட் இருந்தாலும் அவர் காரை நிறுத்தவே மாட்டேன். அவரை போய் நம்ம என்னங்க பண்ண போகிறோம்? ஒரு சாரி சொல்லிட்டா என்ன வேலையை முடிஞ்சிருங்க. சாரிக்கு வந்து நான் ஒரு அடிமை மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆர்னு அடிச்சுக்கிட்டே வரங்க. அவர் ரெஸ்பான்ஸே. ஓஹோ, அவங்களா நீங்க என்ன செல்வா? இதுக்கப்புறமும் சார் பின்னாடி போனா செட்டே ஆகாது. கொஞ்சம் டக் பண்ணி அவரை நம்ம பின்னாடி வர வைக்கணும் பாருங்க. பேஸ் பேஸ் நன்னா இருக்கே. இந்த இடத்துல ஏன் நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நாக்க புடுங்குற மாதிரி அசிங்கமாக ஒரு வார்த்தை. அதனால பார்த்தீங்கன்னா மாமா ரோசத்தில் வண்டியை துரத்திக்கிட்டே வந்தார். அப்படி என்னதான் ஒரு மயிரை பிடிங்கிற போறான்னு வண்டியை ஒரு ஓரமாக நிறுத்திட்டாங்க. அண்ணங்க வருவாங்கன்னு பார்த்தோம், பட் இருந்தாலும் அவங்க வேறு பக்கமாக அலைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? அப்புறம் நாங்களும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ அங்கேருந்து நான் எடுக்காமல் வந்துட்டேன். எடுத்திருந்தேன்னா இந்த அளவுக்கு வந்து யார் மேலே தப்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது என்னங்க எவ்வளோ ஒரு டென்ஷன். பின்னாடி அவன் துரத்திட்டு வந்தாலும் என்ன பண்ண போகிறான் நம்மள சொல்லுங்கள். அவனுக்கு ஒரு அறிவு மயிரே இல்லைங்க. எவ்வளோ ஸ்லோவாக வராங்க, ஆமை மாரி நவுத்திட்டு வரான். வெய்ய வேறு தாங்க முடியல. அது இல்லாமல் ரூல்ஸு ஒரு மயிரும் தெரில, அந்த அளவுக்கு அவன் ஓட்டிட்டு வரான். என்ன கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் நானும் காலியாக பசங்களும் காலியாக இருப்பாங்க. வண்டியை பார்த்தீங்கன்னா கிராச் ஆகிடுச்சுங்க பயங்கரமாக. அவன் வந்து வேறு வழியில் போயிட்டான், நம்ம வந்து வேறு வழியில் வந்துட்டான். அவன் வந்துட்டு அவன் வச்சு கண்டிப்பாக வந்து சம்பவமாக இருக்குங்க. எவன் தான் அவனுக்கு வந்து அவனுக்குலாம் லைசன்ஸை கொடுத்தானே தெரிலங்க. அவன் ஒரு இது தெளிவு மயிரும் இல்லாமல் ஓட்டுறான். அவன்லாம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? நேரில் வந்து சிக்கின்னு தான் வச்சு அவனை வந்து பொழந்து எடுத்துருப்பான். தேவையில்ல, நம்ம எதுக்கு வந்தோமோ அதை மட்டும் பார்ப்போம். ஓகேங்க, நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குது நம்ம சாமியார்பேட்டை பீச்சுக்கு போகிறதுக்கு. சரி, பேசுறது ஏதாச்சும் தப்பு இருந்தால் மறக்காமல் கமெண்ட்லாம் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பக்கம் வந்து நேர்மை இருக்கிறதுனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு பேசுகிறேன். இல்லை நான் வந்து பேசியிருக்க மாட்டேங்க. கண்டினியூலாம் சரியாக 10:55 நம்ம வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சுங்க. இப்போ என்ன டைம் ஆச்சுன்னா 1:40 ஆச்சுங்க. நமக்கு என்ன எப்படிங்க தெரியும் இந்தமாரி பிரச்சனை எதிர்பாராமல் இந்த ஒரு சம்பவம் நடக்கலாம். நம்ம எப்போ போயிருக்கலாங்க, என்ன பண்ணுறது, சம்பவம் ஆயிடுச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒரு டைமுக்கு போனால் சரியாக தாங்க இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுல, இப்போ தான் வந்து எல்லாம் வர ஆரம்பிப்பாங்க. நம்மளும் போனால் சரி. வண்டி தான் எங்கேயே போதானா தெரியாதுடா எனக்கு. உறவுகளே, லவர்ஸ்லாம் பார்த்தீங்களா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. உள்ளே போனால் ரொம்ப உள்ளே போயிடாத. வெயிலா இவ்வளோ உள்ளா இன்னும் இல்லையா? ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். போடு போடு போடு. உறவுகளே, வெயிலுக்கு இதமான கரும்பு ஜூஸு, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்னாச்சி பழம் கிரேப்ஸ், அதே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஐட்டங்க. ஜூஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தவனே வாங்கி குடிச்சுனுங்க. அதுக்கப்புறம் தான் போய் கடலில் என்ஜாய் பண்ணணும். இல்லை அங்கே குடிச்சிட்டு வந்து நம்ம என்ஜாய் பண்ண வச்சுக்க அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சம்சா, போண்டா, பச்சி எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் கடலில் என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிடுங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பரங்கிப்பேட்டில் உள்ள சாமியார்பேட்டை தாங்க இருக்குது. நீங்கள் சாமியார்பேட்டுன்னு வந்த போட்டாலே நம்ம மேப்பில் போட்டாலே வந்துடுங்க. நீங்கள் பட்டு அந்த மேப்பை வச்சு நீங்கள்
பார்ட்டி வச்சு பயங்கரமாக ஃபன் பண்ணிடலாங்க. 25 10 ரூபா வந்துட்டேன் படி. அது 12 ரூபாய், இது 25. 10 ரூபா கொடுங்க ஐயா. இல்லை இல்லையா? உங்கள் ஊரில் என்ன ஊர்? என்ன ஊர் தான் தெரியாமல் என்ன ஊர் சொல்ல மேலே என்னப்பா தெரியாத பேசுகிறேன். எங்கள் ஊருன்னா எப்படி சொல்கிறா? ஊர் பேர் சொல்கிறா. டோலப்பூர். அது என்ன எங்கே இருக்கு? நான் வந்து அது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இல்லையா? கேள்விப்பட்டதில்ல. அப்போ கூட 10 ரூபாய்க்கு கண்டிப்பாக வாங்க போறியாடா? உண்மையாக வாங்க போறியா? சரி 10 ரூபாய்க்கு கொடுங்க. காய்ச்சி போட்டு வாங்கினா தானே நல்லா இருக்கும். சூப்பரா சாப்பிட்டு பார்த்து வாங்கணுமா? 2வது செஞ்சிருக்கா கூட இல்லாதயா இருக்கும். கூகுள் பிள்ளை இருக்கா? என்னது கூகுள் பிள்ளை? அந்த வந்து இங்கிலீஷ் பேசலாம். என்னப்பா என்ன படம் யூடியூப் சேனல் வரப்போது எல்லாம். ஏன் எங்கே போகிறா? இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஒரு பாட்டிகிட்ட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடலுக்கரைக்கு வந்துட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டத்தை. செம்மையாக இருக்குல்ல? செம்ம கூட்டங்க. அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது. நான் என்ன மெசேஜில் ஏதாச்சும் பண்ணணும்னா கண்டிப்பாக பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ இதுமாரி வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து அங்கே இருக்காங்க, நம்ம அங்கே போய் போகிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி ஷூட்டிங்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷூட்டு வேலைலாம் வந்துருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் பார்த்து கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க. இல்லை சனிக்கான மாதிரியா செம்ம கூட்டம். நாளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் போய் இறங்கி கொடுத்துருவோம். என்ன ரெடி பண்ண? நான் வந்து ஆச்சு கட் பண்ணலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இப்போ வந்தாங்க. அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை விசாரிச்சு பண்ணிட்டானா. இப்போ அதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஒரு பொண்ணை விசாரிச்சு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நம்ம போயிட்டு பாருங்க. 2 பொண்ணுங்க அழகாக இருக்காங்க. இருக்குங்க. எங்கடா போனா? அது வந்து ஆளுக்கானா? நீங்கள் அவனை வந்து நேரில் போய் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு பிளாக் கண்டிப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பீச்சில் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலான்னு போயிட்டு இருக்குங்க. வர வழியில் பார்த்தீங்கன்னா சம்சாலாம் இருக்குது. சம்சா சாப்பிட்டு தான் போகலான்னு இருக்கேன். வா இங்கே சாப்பிடலாம் வா. 50 ரூபா இருக்கு என்கிட்ட. அந்த பட்ஜெட்டில் ஏதாச்சும் இவ்வளோ தூரம் வந்துட்டான். நான் போடு. ஸோ அந்த சம்சா சாப்பிட்டு ஒரு 50 ரூபாய்க்கு பசங்கள்லாம் சாப்பிட்றேன். சூடாக இருக்காண்ணா? பக்கோடா வேணுண்ணா? ரொம்ப கண்ணெல்லாம் எரிச்சே கண்டு போகுதுங்க பாருங்கள். என்கிட்ட இருந்த பட்ஜெட்டு வந்து 50 ரூபா தான். வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு வச்சு இதுமாரி வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. வாங்க சாப்பிட்டு வந்து பிளாக் போகும்போது சட்னி எதுவும் கிடையாதுண்ணா? போதுமா? பஜ்ஜிங்களா? விடாது. இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பை see you. ஒரு கான்ட்ரவர்சி நடந்ததில் அதை வந்து யாரும் தப்பாக நினைக்காதீங்க. என் மேலே தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது, அவர் மேலே தப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர் ஏதோ ஒரு இதனால வந்து மேலே விட்டு அந்த வண்டி லைட்டாக தேஞ்சிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்க, ஓகேங்க, பை see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்க, see you.